வெல்கம் டு அணுவின் உலகம். என்ன அணு திரும்பவும் ஸ்னோவா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, திரும்பவும் பயங்கர பெரிய ஸ்னோ வந்துருச்சு. திங்கக்கிழமை காலையில் பாருங்கள், வீக்கில் ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் டே. காலையில் பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 10 மணி போல் ஒரு ஃபோன் வருது. என்ன வந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி ஸ்கூல் வந்து இயர்லி டிஸ்மிஸல் அப்படின்னாங்க. எதுக்கு இயர்லி டிஸ்மிஸல் அப்படிங்கும் போது தான் ஸ்னோ இன்றைக்கி பயங்கரமாக விழுக போகுது அப்படின்னு தெரிஞ்சு நான் வெதர் வந்து பார்க்கவே இல்லை காலையில். இப்போ தானே ஸ்னோ விழுந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பாப்பா வந்து எப்பயும் 3:30 தான் ஸ்கூல் முடிஞ்சு வருவான். அன்றைக்கி வந்து 1 மணிக்கே வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு. அப்புறம் தான் நான் வந்து ஜன்னல் வழியாக பார்க்குறேன், பயங்கரமாக ஸ்னோ கொட்டிகிட்டு இருந்துச்சுங்க. ஸோ வந்து ஓகே, இன்றைக்கி வந்து செமையாக பெய்ய போகுது. காலையில் ஆரம்பித்து ராத்திரி 8 மணி வரைக்கும் பெய்ய போகுது. காலையில் 10 மணி போல் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆகும்போதே பாருங்கள் எவ்வளோ வேகமாக விழுகிறது உங்களுக்கு தெரியுதா? ஆல்ரெடி நமக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஸ்னோ விழுந்து கொஞ்சம் லேயர் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கு மேலேயே வந்து இப்போ விழுக ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு 6 to 8 inches ஸ்னோவாவது இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும் இல்லையா? ஸோ ஸ்னோனாலே வந்து ஒரு குஷி மூடும் இருக்கும். அதுக்கப்புறம் ஐயோ போய் க்ளீன் பண்ணுமே குளிரில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுவுமே கஷ்டமாக இருக்கும். பட் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குதுல்ல. ஸோ ஆஃபீஸ் வேலைக்குலேருந்து ஒரு பிரேக் எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் நேரம் ஜன்னல்லேருந்து வீடியோ கவர் பண்ணேன். சூப்பராக விழுந்துச்சு, அடர்த்தியாக விழுந்துட்டு இருந்துச்சு. காற்றடிக்கவே இல்லை அந்த டைமில். உங்களுக்கு ஸ்னோ விழுகிற நேரம் காற்றடிக்கலைன்னா நல்லாயிருக்கும், வெளியில் போய் பார்க்குறது கூட நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வந்து மண்டேயில் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இல்லையா? ஸோ அதனால் அப்படிலாம் போக முடியாது. ஸோ ஜஸ்ட் ஒரு 30 seconds 1 minute பிரேக்கில் அந்த வீடியோலாம் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ தட் உங்கள் எல்லாத்துக்குமே காமிக்கலாம். ஏன்னா ஸ்னோ பார்க்குறதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து ஸ்னோஃபால் போடுங்க, இன்னும் நிறைய வீடியோ போடுங்க அப்படின்னு. ஸோ விழுகும் போதெல்லாம் மேக்ஸிமம் கவர் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க, சூப்பர் வேகமாக ஸ்னோ விழுகுது. ஸோ அடுத்து வந்து மத்தியானம் பாப்பா வர்றதுனால நம்ம அவளுக்கு மேட்சாக நல்லா சுட சுட ஏதாவது செஞ்சு வைக்கணும்னு நினச்சேன். ஏன்னா அவள் வந்து குளிரில் வருவா இல்லையா? ஸோ ஹாட்டாக சாப்பிட்ணுன்னு நினப்பா. ஸோ பொதுவாக வந்து நாங்கள் இங்கே வந்து மத்தியானம் லன்ச் பிரேக்கில் நான் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சிக்குவேன். எனக்கும் வெங்கடேஷ்க்கும். பாப்பா ஸ்கூல்லையே சாப்பிடுவாங்க லன்ச் ஹவர். ஸோ இன்றைக்கி அவள் வீட்டுக்கு வர்றதுனால அவளுக்கு வந்து இந்த ஆல்ஃப்ரெடோ பாஸ்தா ரொம்ப பிடிக்குங்க. அவங்க அக்கா செஞ்சு கொடுப்பாங்க. அதே இதை தான் நான் வந்து இன்றைக்கி நான் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா சூடாக அவளுக்கு வந்தோடனே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பிளான் பண்ணிட்டேன். நான் இந்த வீடியோ எடுக்கும் போதே நம்ம மத்தியானம் என்ன பண்ணணும் எல்லாமே பிளான் பண்ணிட்டேன். ஸோ யூஸ்வலாக லன்ச் டைம் வந்து நான் 12:30 கீழே போவேன் லன்ச் பண்ணுறதுக்கு. ஸோ 12:30 to 1:30 வரைக்கும் 1 hour பிரேக் எடுத்துக்குவேன். ஸோ அந்த டைமில் நம்ம கரெக்டாக இருக்கும். பாப்பா 1 o'clock வர்றதுக்கும் நான் செஞ்சு முடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். ஸோ அதுதான் என்னோடய பிளானு. நீங்கள் வந்து சூப்பராக ஸ்னோவை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ போன வீடியோவுமே நான் ஸ்னோ வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் இருந்திருந்தீங்க, நிறைய வியூஸ் போயிருந்தது. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஸோ ஸ்னோவை வந்து என்ஜாய் பண்ணும்போதே வந்து நம்ம ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவுமே வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் எதுவுமே பேச போகிறதில்ல. நான் என்ன பண்ண போகிறேன்னா, நாங்கள் என்ன பண்ணோம் ஸ்னோ டேயில் அப்படின்னு காமிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒர்க்கிங் டே, அதனால் வந்து உங்களுக்கு அடுத்து நான் குக் பண்ணுறது இதெல்லாம் எடுக்க முடியாதுங்க. ஸோ நாங்கள் வந்து மத்தியானம் லன்ச் டைம் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து என்ன பண்ணுறோம், ஏன்னா இன்றைக்கி நிச்சயமாக நைட்டே வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க வெங்கடேஷ். ஏன்னா மறுநாளும் ஒர்க்கிங் டே இல்லையா? எமர்ஜென்சிக்கு வெளியில் போகணும் அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணோம். ஸோ இந்த ஸ்னோ வந்து நின்ன பிறகு தான் நம்ம வெளியில் போக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் 5 o'clock எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே நிறையா விழுந்திருக்கு ஸ்னோ. வெளியில் விண்டோ சூப்பராக இருக்குல்ல. நான் இது வந்து என்னோடய ஒர்க் டேபிளுக்கு பக்கத்தில் இருக்கிற விண்டோ. ஸோ அதிலேருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. அது வந்து இருட்டவும் இல்லை. அன்றைக்கி 5 மணிக்கு பாருங்கள் அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. சரி, பாப்பாவும் வந்துட்டா வீட்டுக்கு. அதனால் நான் வந்து 5 o'clock மேலே போயிட்டு ஒரு டீ போட்டுட்டு சீக்கிரமாக டின்னர் முடிச்சுட்டு 8 ஸ்னோ நின்றுன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்களா, ஹாய் சொல்கிறேன். எல்லாம் ஜாக்கெட் எல்லாம் போட்டாச்சு. ஆல்ரெடி பாப்பாவும் வெங்கடேஷ் வெளியில் போயிட்டாங்க. இப்போ ராத்திரி வந்து 8:30 ஆகிடுச்சுங்க. ஸோ நாங்கள் வந்து நான் சொன்ன மாதிரியே க்ளீனிங் ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இவங்க 2 பேரும்
பேரும் முதல்லயே போயிட்டாங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டு. பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு போனேன். ஏன்னா திரும்ப வீட்டுக்குள்ளே வந்தால் வேலை பார்க்க மூடு வராதுல்ல. ஸோ கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே போனேன். ஸோ இங்கே வந்து வெங்கடேஷ் வந்து காரை தான் க்ளீன் பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு கார் வந்து எப்பயும் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கணுங்க. இல்லாட்டினா வந்து கஷ்டமாக போயிடும். அதனால் காரை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ரோட்வே கார் எடுக்கிறதுக்கு வசதியாக அந்த ரோடை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்காங்க. ஸோ ஸ்ருதி வந்து சுறுசுறுப்பாக க்ளீன் பண்ண போயிட்டா. அவளுக்கு வந்து ஸ்னோ க்ளீனிங் ரொம்ப வந்து லைக் பண்ண மாட்டா. ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லை. ஏன்னா மறுநாள் அவங்களுக்கு ஜிம்னாஸ்டிக்ஸ் கிளாஸு, ஸ்கூலுக்கு டக்குன்னு கொண்டு போய் விடணும்னா க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து சரின்னு வேகமாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. நாங்கள் இன்றைக்கி வந்து இதை எடுக்கவே இல்லை, நான் என்ன சொல்கிறது, ஸ்னோ ப்ளோயர் எடுக்கலை. ஏன்னா இது கொஞ்சமாக கையிலேயே எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டா போதும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஸ்னோ விழுக்குதா, அது அடுத்த 2 நாளில் வந்து வெதர் வார்ம் ஆகிடுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்னோ மெல்ட் ஆயிரும். மழை வேற பெய்ய போதும், நாங்கள் அப்படியே க்ளீன் ஆகிடும். அதனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ண வேணாம். காரை மட்டும் வெளியில் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இப்போ வந்து பயங்கர க்ளீனிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு எங்கள் வீட்டில். பார்த்தீங்கன்னா பாருங்கள், கார் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சின்னு. அப்படி ஃபுல்லாக கவர் ஆகிருந்தது, சூப்பராக க்ளீன் ஆகிட்டு இருக்குது. இப்போ அடுத்து வந்து பாப்பா அந்த ரோடு கிட்ட எல்லாம் க்ளீன் பண்ணிட்டா. இப்போ அந்த கார் கிட்ட, அந்த டயர் கிட்ட இருக்கிற ஸ்னோவை மட்டும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாங்க. சரி, நான் அதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த லேஸாக உடச்சி அதை எடுத்துகிட்ருக்கா. ஸோ அவள் வந்து எப்பயும் என்னைய கிண்டல் பண்ணுவான், அம்மா உனக்கு வந்து வீடியோ எடுக்கிறது தான் வேலை, நீ வந்து ஹெல்ப் பண்ணு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் வந்து இதெல்லாம் நான் எடுக்கணும் பாப்பா, அதுக்கப்புறம் என்னால் முடியாது, சார் நீங்கள் பண்ணுறதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு நான். ஆனால் யூஸ்வலாக வந்து 2 பேரும் என்னைய விட மாட்டாங்க. எனக்கு குளிர் தாங்க முடியாதுங்க. நான் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே கூட வெளியில் இருக்க மாட்டேன், வீட்டுக்குள்ளே போயிடுவேன். இவங்க எல்லாருமே நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. அதனால நான் வந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகிடுவேன். நமக்கு வந்து ஒன்லி ரசிக்கிற வேலை மட்டும்தான். ஸோ சூப்பராக ரசிச்சுட்டு இவங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். எனக்கு என்ன ஆசைன்னா, பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்க்கணுன்னு ஆசை. வாங்க நம்ம பின்னாடி போய் பார்க்கலாம். நம்ம வந்து பின்னாடி போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எங்களோட சைடு, எங்களோட ட்ரைவே வந்து ரொம்ப பெரிய ட்ரைவேங்க. 7 கார் நிப்பாட்டலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதனால் இப்போதைக்கு நம்ம ஒரு கார் எடுக்கிற மாதிரி தான் நம்ம ட்ரைவே க்ளீன் பண்ணியிருக்கோம். ஏன்னா யாரும் இந்த பனியில் வரமாட்டாங்க. மேக்ஸிமம் வந்தால் மெயில் மேன் தான் வருவார், அதுவும் பாக்ஸ்லேயே போட்டுருவாங்க. ஸோ அவங்க வர இடம் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பின்னாடி வர போகிறோம். பின்னாடி இடம் சுத்தமாக தொடமாட்டோம். எவ்வளோ ஸ்னோ விழுந்தாலும் அது அப்படியே ஏறிக்கிட்டே தான் போகும். அதனால் எப்பயாவது மூடு வரும்போது நம்ம பின்னாடி வருவோம்ல. ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு பின்னாடி போய் பார்க்கணும் அப்படின்னு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பின்னாடி பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா அப்படியே என்னமோ அண்டார்டிகாக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. நம்ம சின்ன பிள்ளையில் ஜியாகிரஃபி படிக்கும்போது இதெல்லாம் படிப்போம்ல, அண்டார்டிகா கான்டினென்ட்டு, போலார் பியர்ஸு, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்போம். நம்ம படிக்கும் போது நம்ம இமேஜின் பண்ணியிருப்போம்னா. எனக்கு வந்து இப்போ ஃபார்ச்சுனேட்டாக எனக்கு அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஸ்னோ விழுகும் போது எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் வரும். அதுவும் இந்த மரங்கள்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மரத்தில் ஒரு இலை கிடையாதுங்க, இலைக்கு பதிலாக அப்படியே ஸ்னோ வந்து அந்த இலை மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. இதெல்லாம் பார்க்குறது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த ஸ்னோ விழுந்த டைம், அது விழுந்து முடிஞ்ச டைம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நமக்கு ஏன்னா மறுநாள் வார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போதுன்னு விழுக ஆரம்பிச்சிடும் ஸ்னோலாம். ஸோ இதுதான் வந்து கரெக்ட் டைம். வானம் பாருங்கள் எப்படி வெள்ளையாக இருக்குது பார்த்திங்களா. ராத்திரி 9 மணி, நம்புவீங்களா? ஆனால் ஸ்கை வந்து ஸ்னோ விழுகும்போது ஒயிட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பேக் கேட் கிட்டே வந்திருக்கேன். என்னோடய கார்டன் இருக்குல்ல, வெஜிடபிள் கார்டன் கிட்டே இருக்க கேட் கிட்டே வந்திருக்கேன். சூப்பராக இருக்குது பார்த்திங்களா எப்படி வந்து ஸ்னோ இருக்குதுன்னு. நான் எதையுமே டச் பண்ணல, அப்படியே நடந்து வந்து அங்கே நின்று அப்படியே உங்களுக்கு கவர் பண்ணுறேன். எனக்கு இப்படி பார்க்குறதுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு அந்த இடம். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து அப்படியே நம்ம சறுக்கிட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்கும்ல, அது மாதிரி தான் ஆசையாக இருக்குது. ஆனால் நான் அந்த பக்கம் திறக்கவே முடியாது நம்மளால் கேட்டை, ஏன்னா ஃபுல்லாக ஸ்னோ குமிஞ்சு இருக்கிறதுனால நம்ம இங்கிட்டிருந்து பார்க்க தான் முடியும். அதுக்கப்புறம் வந்து நான் பின்னாடி போர்ட்டிகோக்கு வந்தேன். அங்கேயும் பார்க்கணும், பூல் ஏரியா எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. போர்ட்டிகோவில் பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்மளோட ரவுண்ட் டேபிள், சேர் எல்லாம் வந்து ஸ்னோ கேக் ஃபார்ம் ஆகிடும். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும்.
நம்ம வந்து ஸ்டோரியில் 3 லிட்டில் பியர்ஸ் படிச்சிருப்பீங்க. அது வந்து குட்டி குட்டி அது கட்டில் இருக்கும், அந்த மாதிரிலாம் படிப்போம். அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்னோ சேரு டேபிள்லாம் பார்க்கும்போது இதுக்கு ஒரு கதை யாராவது எழுத மாட்டாங்களா அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஸோ அந்த ஸ்டோரியுமே ஃபேமஸ் ஆயிரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோட என்ன சொல்கிறது, கிரில் வந்து பாருங்கள் எவ்வளோ மேலே கவர் ஆகிருக்குன்னு. அடுத்து வந்து நம்ம ஸ்விம்மிங் பூல் வந்து அந்த நடுவில் இருக்கிற இடம் மட்டும் ஸ்னோ இல்லாமல் சுற்றியில் பாருங்கள் எப்படி விழுந்திருக்குன்னு. அது நல்ல ஆச்சரியமாக இருக்குது இல்லைங்க. அது மேலேயும் ஸ்னோ விழுந்திருக்கும். ஆனால் எப்படி வந்து அந்த ஏரியா மட்டும் ஸ்னோவே இல்லாமல் அப்படி ரவுண்டாக இருக்குது அப்படின்னு, ஏன்னா கீழே வந்து உங்களுக்கு ஃப்ரீஸ் ஆகிருக்கு. அதனால் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஸ்னோ நிற்க மாட்டேங்குது. ஓரமாக ஓடி ஓடி வந்து சுற்றி பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி மலை மாதிரி இருக்குது. மலை மாதிரி இருந்து கீழே பள்ளத்தில் பூல் இருக்கிறது தெரியுது. அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றியில் ஸ்னோ விழுந்திருக்கு. ஆனால் பூல் ஏரியா மட்டும் பாருங்கள் அப்படியே சுத்தமாக க்ளீனாக இருக்குது அந்த ஏரியா. ஸோ இதுவுமே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. ஏன் அங்கே மட்டும் கவர் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியம் தான். ஆனால் சுற்றி பாருங்கள் இந்த செடி இலை மேலெலாம் அவ்வளோ ஸ்னோ விழுந்திருக்கு. அதுவும் இந்த மரத்துக்கு மேலே ரொம்ப விழுந்துருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். இந்த ஸ்னோவோட இருக்கிற மரங்களோடு இருக்கிற ஃபோட்டோஸு. நிச்சயமாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நான் ஒரு மியூசிக்கோடு நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்து எப்போயாவது நேச்சர் வந்து அதுவாக ஸ்னோ விழுந்து இந்த மாதிரி மரங்கள் மேலே அந்த இலையெல்லாம் தாங்கி நிற்கிறது எப்போயாவது தான் நடக்கும். எப்போ ஸ்னோ விழுந்தாலும் இப்படி இருக்காது. சில நேரம் ஸ்னோ விழுந்த உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். உடனே மழை பெஞ்சால் எல்லாமே போயிடும். ஸோ நமக்கு இந்த மாதிரி கண்கொள்ளா காட்சியெலாம் எப்போயாவது கிடைக்குங்க. ரேராக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் பார்க்க முடியும். அதுவும் நான் வெளியில் வந்து இப்படி இன்ட்ரெஸ்டிங்காக நான் பார்த்து எடுத்தால் தான். அதான் சொல்கிறேன்ல, நான் யூடியூப் விலாக் ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து நிஜமாகவே என்ஜாய் பண்ணுறேங்க. ஏன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் வெளியில் வருவேன். கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணும், எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வெளியில் வரும்போது இப்போ நானே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த நேச்சர் வந்து நல்லா பார்க்க முடியுது அப்படின்னு. எக்ஸ்ட்ராவாக ஒரு 5-10 நிமிஷம் நான் வெளியில் நிற்கிறேன். இல்லாட்டினா வெளியில் வரவே மாட்டேன் ஸ்னோ டைமுக்கு. ஸோ இப்போ வந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த பக்கம் நம்ம ஸ்விம்மிங் பூல் ஏரியாவுமே பார்த்திங்கன்னா பின்னாடி வரிசையாக நமக்கு மரங்கள் இருக்கும். அந்த மரம் மேலேயும் அழகாக விழுந்திருக்குது. நம்ம அதாவது சாண்டா கிளாஸு, கிறிஸ்மஸ் தாத்தாலாம் இந்த மாதிரி நார்த் போலில் இருப்பாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். நார்த் போலுக்கு போன மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஏரியா ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. வந்து பார்த்தா அவனில் வந்து சுகர் குக்கீஸ் பாப்பா வந்து வச்சுருக்கா. ஏன்னா நான் இந்த குக்கீஸ் வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஸ்னோலாம் க்ளீன் பண்ணால் பாப்பாவுக்கு செமையாக பசிக்கும் அப்படின்னு. நான் அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தனால அவள் வந்து பார்த்துட்டு அவளே எடுத்து வச்சுட்டா. நான் வெளியில் வீடியோலாம் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே அழகாக ரோல் பண்ணி அவனுக்குள்ளே வச்சுட்டா. மம்மி நான் குளிச்சுட்டு வரதுக்குள்ளே ரெடி ஆயிரும், அது மட்டும் பார்த்து வெளியில் எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொன்னால். ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட ஸ்னோ டே சூப்பராக முடிஞ்சிச்சு. ஸோ குக்கீஸோட அவங்க மில்க் வச்சு நைட்டு சாப்பிட்டுட்டு சூப்பராக தூங்கி மறுநாள் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பணும். மறுநாள் காலையில் பாருங்கள் எவ்வளோ வெயில் வந்துருச்சு அப்படின்னு. நான் சொன்னேன்ல மறுநாளே வந்து ரொம்ப வார்ம் ஆகுது வெதரு அப்படின்ட்டு. ஸோ வார்ம் ஆனாலே என்ன ஆகும், நமக்கு வந்து இருந்த ஸ்னோவெல்லாம் வந்து விழுக ஆரம்பிச்சிரும். அந்த மரத்துக்கு மேலெல்லாம் இருந்துச்சுல, அழகாக இருந்துச்சுல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஆரம்பிக்கும். அதுவுமே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ பொதுவாகவே ஸ்னோ விழுந்துட்ட பிறகு மறுநாள் வார்மாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நடந்து போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மரத்து கீழெல்லாம் போகாதீங்க. ஏன்னா அது சம்டைம்ஸ் அப்படியே தொப்புன்னு விழுக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துட்டே இருக்குது. ஸோ பகலில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா நீங்கள் நைட் வியூ பார்த்துருப்பீங்க, நான் ராத்திரி எடுத்தது காமிச்சேன் இல்லையா, அதே இடம் தான் இப்போ பகலில் எப்படி இருக்குது பாருங்களேன். இன்னுமே அழகாக தான் இருக்குது. பட் வந்து வார்ம் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து ஒர்க்கிங் டே டியூஸ்டே. ஸோ பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா. நான் வந்து என்னோடய லன்ச் பிரேக்கில் உங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் கவர் பண்ணேன். சூப்பராக இருக்குல்ல. ஸோ எல்லா ஃபோட்டோஸும் பார்த்து நீங்கள் ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அன்டில் தென் ஸ்டே ஹாப்பி, என்ஜாய் யுவர் லைஃப். பாய்.